கொங்கு நாட்டின் வீரமிகு மண். அந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் தன் இரத்தத்தில் தைரியத்தை சுமந்து பிறக்கிறான். அந்த மண்ணில் 1756ஆம் ஆண்டு மேலப்பாளையம் என்னும் கிராமத்தில் பிறந்தார் தீரன் சின்னமலை. சின்ன வயதிலேயே அவர் சாதாரண குழந்தை அல்ல என்பது அனைவருக்கும் தெரிந்தது. வாழ்பயிற்சி, சிலம்பம், குதிரை சவாரி அனைத்திலும் அவர் சிறந்து விளங்கினார். ஆனால் அவரது இதயத்தில் இருந்தது போராட்டக்கலை மட்டுமல்ல, அது சுதந்திரத்தின் தீ. அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவின் பல பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருந்தனர். வரி வசூல், அடக்குமுறை, மக்கள் மீது அநீதிகள் இவை அனைத்தும் கொங்கு நாட்டிலும் பரவ ஆரம்பித்தது. இதை பார்த்த தீரன் சின்னமலை மனதில் ஒரு உறுதி எடுத்தார். இந்த மண்ணில் ஆங்கிலேயருக்கு இடமில்லை. அவர் வெறும் வார்த்தைகளால் போராடவில்லை. காடுகள், மலைகள், மறைவான பாதைகள் இவை அனைத்தையும் பயன்படுத்தி குரில்லா போர் முறையில் ஆங்கிலேயர்களை தாக்கினார். அவரது திடீர் தாக்குதல்களால் ஆங்கிலேய படைகள் பதறின. அவரை பிடிக்க முடியாமல் அவர்கள் திணறினர். தீரன் சின்னமலை, திப்பு சுல்தான் மற்றும் பிற சுதந்திர போராடிகளுடன் இணைந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பல போர்களில் பங்கேற்றார். கொங்கு நாட்டில் 1801 முதல் 1805 வரை அவர் ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கினார். ஆங்கிலேயர்கள் கூறினர், சின்னமலையை பிடிக்காமல் இந்த நாட்டை ஆள முடியாது. ஆனால் வரலாற்றில் பலமுறை நடந்தது போல ஒரு துரோகம் அமைதியாக நடந்தது. ஓரிரவு தன் சொந்த மண்ணில் இருந்தபோது தீரன் சின்னமலை ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டார். அவரை சங்ககிரி கோட்டைக்கு கொண்டு சென்றனர். அங்கே அவரிடம் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆங்கிலேய அரசுக்கு கீழ்ப்படு, உனக்கு மன்னிப்பு கிடைக்கும். தீரன் சின்னமலை சிரித்தார். அவரது குரல் உறுதியுடன் ஒலித்தது. என் உயிர் போகலாம், ஆனால் என் மண்ணை நான் துரோகம் செய்ய மாட்டேன். 1805ஆம் ஆண்டு சங்ககிரி கோட்டையில் அவர் தூக்கிலிடப்பட்டார். அந்த காலையில் சூரியன் உதித்தது. ஒரு வீரன் மறைந்தான். ஆனால் ஒரு வரலாறு பிறந்தது. தீரன் சின்னமலை, அவர் ஒரு மனிதர் மட்டுமல்ல, அவர் தைரியத்தின் அடையாளம், அவர் தியாகத்தின் சின்னம், அவர் கொங்கு நாட்டின் பெருமை. இன்று கூட அவரது பெயர் சொல்லப்படும்போது தமிழ் மண்ணில் ஒரு அதிர்வு ஏற்படுகிறது. சுதந்திரம் எளிதில் கிடைக்கவில்லை. அது வீரர்களின் இரத்தத்தில் எழுதப்பட்டது. அந்த இரத்தத்தில் ஒரு பெயர் என்றும் ஒலிக்கிறது. தீரன், தீரன் சின்னமலை.